இப்போ நம்ம எங்கேருந்து கிளம்புறோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து கிளம்புறோம். கேதார்நாத் போகிறோம். கேதார்நாத் ஸோ ஒன் ஆஃப் த ட்ரீம் பிளேஸ்ன்னு தான் சொல்லுவேன். ஸோ இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா 10 o'clock ட்ரெயின், 1 hour டிலேன்னு சொன்னாங்க. ஸோ இந்த ட்ரெயினில் தான் நம்ம போகிறோம். காலையில் தூங்கி முடிச்சாச்சு ஒரு வழியாக. மணி வந்து பார்த்திங்கன்னா 8:15 மணி ஆகுது. நைட்டு 10 மணிக்கு ட்ரெயின்னாங்க, 11 மணி தான் வண்டி எடுத்தாங்க, 1 மணி நேரம் டிலே. ஸோ இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் இருக்கோம். வேறு லெவலில் இருக்குது லொக்கேஷன். அண்ட் பயங்கரமாக மழை பெஞ்சிருக்கு காலையில். இங்கே பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குன்னு. வா, சொர்க்கம் மாதிரி இருக்குதுங்க. இந்த ட்ரெயின் ட்ராவல் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ட்ராவல் நான் பண்ணதே இல்லை. ஆக்சுவலாக இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா வடக்கணுங்கத்தோட தான் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னா புரட்டை விட்டு சாவடிக்கிறாங்க, நைட்டு தூங்கவே விடலை. ஸோ ஒரு வழியாக நம்ம ஹைதராபாத் ஆந்திராவை தாண்டி நம்ம வந்துகிட்டு இருக்கோம். நாளைக்கு காலையில் தான் நம்ம ட்ரெயின்லேருந்து இறங்க போகிறோம். பாருங்கள் லொக்கேஷன் எப்படி இருக்குதுன்னு. மணி வந்து 9:15 ஆகுது. காலையில் டிஃபன் வந்து வீட்டிலேருந்து செஞ்சுட்டு இருந்தாச்சு. கரெக்டாக கொரட்டை விட்டு சாவடிக்கிறாங்க வடக்கணுங்க பாருங்க. முரட்டு கொரட்டையாக இருக்குது. சரி, ஓகே, நம்ம சாப்பிடுவோம் அப்படின்ட்டு காலையில் வீட்டிலேருந்து இட்லியில் நேற்று இட்லியை வச்சு எடுத்துன்னு வந்தாச்சு. இவங்களெல்லாம் நம்பி நம்ம சாப்பிட முடியாது ட்ரெயினில். அதனால் பாருங்க, இட்லி அப்படியே மல்லிப்பூ மாதிரி இட்லி ஃப்ரெஷ். அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு சவுண்டு கேட்குதா இல்லையா? ஓகே, ரைட்டு. இட்லியும் பொடி, இட்லி கூட மிக்சரு, வேறு லெவல் காம்பினேஷன். கூட கொரட்டையும் கூட. இட்லி நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. வீட்டிலேருந்து வச்சு எடுத்துன்னு வந்தாலும் இல்லை. வீட்டு இட்லிக்கெலாம் ரிவ்யூ சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. காலைல சாப்பிட்றது நமக்கு பெரிய விஷயம் கைஸ். இந்த ஊர்லலாம் வந்துட்டுங்க பாருங்க, பொடி அப்படியே மிக்சர் நல்லா தான் இருக்குது கிளைமேட்டுக்கு. ஓகே, சாப்பிடலாம். ஃபினிஷ். நம்ம இப்போ வந்து ஸ்டில் ஆந்திராவோட பார்டரில் தான் இருக்கோம். ஏதோ ஒரு சிக்னலுக்காக நிப்பாட்டியிருக்காங்க. ஆனால் லொக்கேஷன் சூப்பராக இருக்குது. எங்கே பார்த்தாலும் மழை பெஞ்சிட்டே இருக்குதுங்க. மழைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேருந்து ஆரம்பிச்சே தான், சென்னையில் ஆரம்பித்த மழை ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அங்கே பயங்கர ஃப்ளட்டுன்னு வேறு சொல்கிறாங்க. போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா 11:30 ஆகுது. மத்தியானம் லஞ்ச் வந்து நம்ம நாக்பூரில் நிப்பாட்டுவாங்க. எனவே நம்ம லஞ்ச் கொண்டு வந்துட்டோம் சார். ஸோ 1:50 வர வேண்டிய ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா 4:50 வந்திருக்கு. இப்போ தான் நம்ம வந்து நாக்பூர் ரீச் ஆகிருக்கோம். இதுதான் நாக்பூர் ஸ்டேஷன் பாருங்கள். லஞ்சு சாப்பாடு எல்லாமே வந்து 3 வேளைக்கு முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் எடுத்துன்னு வந்திருக்கேன். அதான் ட்ரெயின் ட்ராவல் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு. நான் வந்து என்ன எடுத்து வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா புளி சாதம். நேற்று நைட்டே கட்டியாச்சு. ஸோ வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்று நைட்டு ப்ரிப்பேர் பண்ணது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. புளி சாதம் சாப்பிட்லாம். புளி சாதத்துக்கு கூட நான் இந்த சிப்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். காலையில் உள்ள இட்லி பொடி சாப்பிட்டு நல்லா கொரட்டை விட்டு தூங்க போகிறோம். ரெடி. இது வந்து நம்ம மிக்ஸி வாங்கி போட்டு சோத்தை போட்டு கிண்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சரி, இங்கே உள்ள பிரியாணி, அண்டா பிரியாணி, அப்புறம் வந்து சிக்கன் பிரியாணிலாம் சாப்பிடக்கு இந்த புளி சாதம் எவ்வளோ பெட்டராக இருக்கும் நினைக்கிறேன். புளி சாதத்தை ஸ்பூனில் சாப்பிட்ற பரம்பரை நம்ம தான் இருப்போம். நல்லா இருக்குப்பா. Day 3 என்னடா Day 1, Day 2, Day 3ன்னு சொல்கிறான். ஆனால் ஒரே ட்ரெஸ் போட்டிருக்கானேன்னு பார்க்குறீங்களா? குளிக்கலாம் முடியாதுங்க ட்ரெயினில். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆக்ரா ஸ்டேஷனில் இருக்கோம். ஆக்சுவலாக இந்த டைமில் நம்ம வந்து ட்ரெயினோட டைம் படி நம்ம வந்து டெல்லியில் இருந்துருக்கணும். இப்போ தான் நம்ம வந்து ஆக்ராவே ரீச் ஆகிருக்கோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா 7:22 ஆகுது.
டெல்லியோட டைமிங் வந்து இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 10:30 கொடுத்துருக்காங்க. இவங்க 10:30 போவாங்களான்லாம் தெரில. ஸோ நம்ம தாஜ்மஹால் இருக்கு இல்லையா, ஆக்ரா, அங்கே தான் இருக்கணும். இங்கேருந்து மேப்பில் போட்டிங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் தான் காட்டுது. ஸோ இப்போ நம்ம கேதார்நாத் போயிட்டுருக்கோம். இல்லைன்னா நம்ம தாஜ்மஹால் இறங்கி பார்த்துட்டு வந்திருக்கலாம். ஸோ இதுதான் ஆக்ரா ஸ்டேஷன். ஸோ ஃபைனலாக நம்ம டெல்லி கிட்ட வந்துட்டோம். ஃபைனலாக வந்து டெல்லி ரீச் ஆயாச்சு. 6 மணிக்கு வரக்கூடிய ட்ரெயின் 11 மணிக்கு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 5 மணி நேரம் டிலே. ஸோ ட்ரெயினெல்லாம் நம்பி கரெக்டாக பிளான்லாம் பண்ணி வர முடியாது. ஸோ இதுதான் டெல்லி ஸ்டேஷன். இங்கேருந்து நம்ம வெளியே போயிட்டு ஹரித்வார் போகிறோமா இல்லை ரிஷிகேஷ் போகிறோமாங்கிறத பிளான் பண்ணலாம். ஸோ பஸ் அவைலபிலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளான் பண்ணது 6 மணிக்கு பிளான் பண்ணது, டைம் வந்து 11 o'clock ஆகிடுச்சு. ஸோ வெளியே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஸ்டேஷன்லேருந்து வெளியே போகிறோம். நல்லா கச்சன்னு இருக்காங்க பாருங்க. ஆனால் மழைன்னு சொல்கிறாங்க, தண்ணின்றாங்க, அப்படி இப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, பயங்கர வெக்கையாக தான் இருக்குது. ஓடு அங்கங்கே கண்ட இடத்துல துப்புங்கடா, அப்படி புளிச்சுன்னு துப்புறாங்க பார்க்க போட்டு. ஓடு எப்படி பிஸியாக இருக்குன்னு பாருங்கள். டெல்லி கொனாட் பிளேஸ் பக்கத்தில் இருக்கும். நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன். போனோம். செமையாக பசிக்குது. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 11 o'clock ஆகிடுச்சு. காலைல பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே சாப்பிடல. ஸோ இங்கே போயிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தா கடை எதுவுமே செட் ஆகிற மாதிரி தெரில. பார்க்கலாம், ஏதாவது நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். போயிட்டு ரொம்ப கஜன்னு இருக்குது இந்த ஊரே பாருங்க. ஒருவேளை அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிறனால தான் எப்படி இருக்கான்னு தெரில. போய் சாப்பிட்லாம். நான் அது கடை இருக்கு பாரு. மாஸ்டரே, उत्तराखंड ओ उत्तराखंड बा क्या केदारनाथ में हाँ हाउ टू रीच केदारनाथ எப்படி போனோம்? रोटी பூரிலாம் வச்சிருக்காங்க. ஏதாவது ஆளுக்கு ஒரு பிளேட் வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பூரி வந்துட்டு பூரி பார்க்கலாம், நல்லா தான் இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். இது கேட்டியாண்ணே? சோறு கேட்டியாண்ணே? நீ தான் சோறெல்லாம் திங்கணும். सर राइट है वाह रोटी रोटी ठीक है. டேஸ்ட் நல்லா இருக்குங்க ஓரளவுக்கு. பியூர் வெஜிடேரியன் ஃபுட்டு. நம்ம கேதார்நாத் போகிறனால வெஜிடேரியன் சாப்பிட்டாச்சு. लोग रेट और वन थाली पूरी हाउ मच? ये भटूरे भटूरे और ये पूरी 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 हाँ. 2 प्लेट पूरे ஒரு प्लेट एवलो? हाउ मच वन प्लेट? 70 70 15 रुपीस से मेंशन है पूरी. ओनली पूरी एक अरे वो ये देखो 2 पूरी करी 2 पूरी टोटल और वन थाली 260 260 கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா இருக்குல்ல. ये लो सर. मोरी गेट है. मोरी गेट 4 किलोमीटर 1 किलो लो ना. ये बैटरी वाला रिक्शा जाएगा. ऑटो ना? हाँ ऑटो और साइकिल. ऑटो बैटरी का जो ஓகே. டெல்லி வந்து இறங்கினதுமே சாப்பாடு விஷயத்தில் நம்மளை ஏமாற்றிட்டாங்க, லாங்குவேஜ் தெரிலங்கிறனால. எனவே நம்ம இப்போ இங்கேருந்து ஹரித்வார் போயிட்டு சோன்பிரயாக் போயிட்டு அங்கேருந்து கேதார்நாத் போகிறோம். ஸோ அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேதார்நாத் பிளான் பண்ணாங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ்.